வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, எங்களோட வீட்டுக்கு ஒவ்வொரு நாளும் தவறாமல் வர அந்த பறவைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இந்த பறவையை நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீர்கள். இதை புழுனி என்று சொல்கிறோம் நாங்கள், புழுனி குருவி என்று சொல்கிறோம் நாங்கள். இது புழுக்கள் மற்றது சின்ன சின்ன எறும்புகள் அதுகளை சாப்பிடும். எப்பவும் கூட்டமாக தான் வாழுமாம். இந்த குருவிகளை விசேடமாக தவிட்டுக்குருவி என்றும் வெண்தலை சிலம்பன் என்றும் சில பகுதியினர் அழைப்பதாக தகவல்கள் இருக்குது. அதோட இந்த பறவையை தென்னிந்தியாவினுடைய பகுதிகளிலேயும் இலங்கையிலேயும் தான் இது மிகவும் அதிகமாக காணப்படுகிறதா. அடுத்த குருவியை பற்றி பார்க்குறதுக்கு முதல் இந்த இயற்கை அழகை கொஞ்சம் ரசித்து விட்டு வாங்கும். இந்த குருவியை கருந்தலை மாங்குயில் என்றும் கருந்தலை மாம்பழக்குருவி என்று சொல்கிறோம். நாங்கள் எல்லோரும் மாம்பழக்குருவி என்று சொல்லி கொண்டு தெரிஞ்சிருப்போம். இதை நீங்கள் பார்த்துருப்பீர்கள். இது இலங்கை, இந்தியா மற்றது இந்தோனேசியா போன்ற பிரதேசங்களில் அதிகமாக காணப்படுகிறது தான். பாருங்கள், இது எங்களோட வீட்டுக்கு வரைக்கும் நான் எடுத்த வீடியோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த குருவியை நீங்களும் பார்த்துருப்பீர்கள். இந்த குருவியை நாங்கள் சொல்கிறோம் என்னென்னா பிலாக்கொட்டை குருவி என்று தான் சொல்லுவோம். இதன் உண்மையான பேர் தையல் சிட்டு. இது இலைகளை சேர்த்து தைக்கிற மாதிரி தான், தையல் பின்னின மாதிரி தான் கூடு கட்டி குஞ்சு பறிக்கும். இது ஒரு இடத்துல நிற்காது, விரைவாக பறக்கக்கூடியது, வாழை ஆட்டி கொண்டு தான் இருக்கும். இதை பாருங்கள், அழகான ஒரு குருவி. ஒவ்வொரு நாளும் பின்னேரத்தில் இந்த அழகான பூக்களையும் இந்த சிறிய அந்த அழகான குருவிகளையும் ரசிக்கிறது எவ்வளவோ ஒரு மனதுக்கு ஆறுதலாகவும் மனதுக்கு மகிழ்ச்சியையும் கொடுக்குது. நீங்களும் இதை ரசித்து உணர்ந்து பாருங்கோ. இந்த குருவியும் ஒரு வித்தியாசமான குருவி தான். நான் இதுவரையில் இந்த குருவியை பற்றி பார்க்க இல்லை, அறிய இல்லை. இதை பற்றி நீங்கள் பார்த்துருந்தால் இந்த குருவியோட பேரை கமெண்ட் பண்ணி விடுங்க. புழுனி குருவி மாதிரி தான் தத்தி தான் பறக்குது. அந்த புழுகள், பூச்சிகள், எறும்புகளை தான் பிடிச்சி தின்னுது. இப்படி ஒவ்வொரு நாளும் வீட்டில் பின்னேரத்தில் வீட்டு வாசலில் இருந்தோண்டு இந்த பறவைகள் குருவிகளை பார்த்து ரசிக்கிறது ஒரு தனிச்சுவந்தான். நீங்களும் இதே மாதிரி பறவைகளை அறிஞ்சிருந்தால் அது தொடர்பாக நீங்கள் கீழே உங்களோட கருத்துக்களை பதிவு செய்து விடுங்க. அமைதியான சூழலில் இந்த பறவைகளின் அந்த ஒவ்வொரு செயற்பாடுகளையும் ரசிக்க எங்களை அறியாமலேயே எங்களோட மனதில் ஒரு சந்தோஷ உணர்வு ஏற்படுறதை நாங்கள் உணரலாம். மனித மனங்களை வளப்படுத்துறதுக்கு, அதை அழகுபடுத்துறதுக்கு இயற்கை பல்வேறு வகையான அழகியலை தந்திருக்கிறது. அந்த அழகியலில் ஒன்று தான் இந்த பூமரச்சோலைகள். இதையும் ரசித்து கொண்டு வாங்குவோம். அடுத்த குருவியை பார்ப்போம். இந்த பறவையும் எங்களோட வீட்டை வரைக்கும் நான் வீடியோ பிடிச்சிக்கோம் பாருங்க. இதை வேதிவால் பறவை என்று சொல்கிறதாம், வேதிவால் குருவி என்று. இது ஆசியாவில் காணப்படுற மிக அரிதான பறவை இனங்களில் ஒன்றாக கருதப்படுகிறதாம். இந்த பறவை இனங்களோடு சேர்த்து இந்த அணில் பிள்ளையும் ஒவ்வொரு நாளும் தவறாது எங்களோட வீட்டுக்கு வந்து போகிறார். இதை மாதிரி நீங்களும் இந்த இயற்கை அழகுகளை ரசித்து இயற்கையில் இன்பத்தை காணுங்கள். நன்றிகள்.